माञ्चा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नाम्ने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवाचादि गौर भक्त वृंदा எல்லாரும் हरे कृष्णा हरे हरे कृष्णा कृष्णा हरे हरे कृष्णा कृष्णा कृष्ण हरे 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 राम राम हरे राम हरे हरे राम राम हरे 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 राम कृष्णा हरे कृष्ण कृष्णा कृष्ण हरे कृष्ण हरे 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 राम हरे हरे राम हरे हरे राम हरे। राम राम हरे हरे जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 श्री जय चैतन्य श्री जय चैतन्य नित्यानंद जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत अद्वैत चंद्र जय चंद्र जय गौर भक्त गौर वृंद भक्त जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 चैतन्य जय चैतन्य जय नित्यानंद नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत अद्वैत चंद्र चंद्र जय जय गौर गौर भक्त भक्त वृंद वृंद हरे कृष्ण ओम तत्सत சொல்லுங்க ஹரே கிருஷ்ணா ஸ்டார்ட் हरे कृष्ण ஹரே माताजी கிருஷ்ணா इन्ना பன்னெண்டு சுதந்திர மாதாஜி தின நல்வாழ்த்துக்கள் மாதாஜி எல்லாருக்கும் எல்லா ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே ஹாப்பி சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நல்வாழ்த்துக்கள் உண்மையான சுதந்திரம் வந்து நம்ம இங்க படிச்சுட்டு நம்ம கோலோகம் போறதுதான். அந்த சுதந்திரத்தை நம்ம கடைபிடிக்கணும். இப்போ படிக்கலாம். நான் ஷேர் பண்ணுங்க ஹரே மாதாஜி ஹரே screen. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி எல்லாரும் ஹரே வாழ்க கிருஷ்ண மாதாஜி. வளமுடன் வாழ்க டாக்டர் மூவ் நலமுடன் ஆயிட்டாங்களா? மாதாஜி டாக்டர் ஹரே அட்மிட் ஹரே கிருஷ்ணா. ஆயிட்டாங்களா? கிருஷ்ணா வெரி நைஸ். மாதாஜி எஸ் பிரபு நேத்து ஹரே நேத்து தான் கிருஷ்ணா அபிஷியல் ஜாயினிங் டே. ஆஹா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி நீங்க போலியா? ஜாயின் பண்ணிட்டாங்களா மாதாஜி? ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஹரே உங்க எங்க வீட்டுல மாதாஜி எங்க வெறிச்சோடி மாதாஜி? இருக்கும்போ அவங்க ஹரே இல்லாத ஒரு ஆமா பெரிய பிரச்சனை. கரெக்ட். யாருமே அவங்க இல்லை. ஃப்ரெண்ட்ஸோட சொல்லுங்க மாதாஜி அவங்க எங்க ஃப்ரெண்ட்ஸோட மாதாஜி? இருக்கிறது சந்தோஷம் அவங்களுக்கு. ஜாயின் இல்ல பண்ணிடுவாங்க. அம்மாவை அமிச்சிருக்கேன் கூட. இல்ல ஃப்ரெண்ட்ஸோட இருக்கும்போது இதெல்லாம் கொஞ்சம் மறந்துடுவாங்க. நீங்க தான் மறக்கிறது கஷ்டம் வீட்டுல. ஆமா ஹரே கிருஷ்ணா. அப்பா தேங்க்யூ. போயிருக்காரா? ஃபாதர் போயிருக்காரு கூட. ஆமா ஃபாதர் போயிருக்காரு. சரி சரி சரி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஹரே வாழ்க கிருஷ்ணா. வளமுடன் வாழ்க நலமுடன். ஹரே கிருஷ்ணா. வெற்றிகரமா மாதாஜி வெற்றிகரமா முடிச்சிட்டு எனக்கு வரட்டும் அவங்க. ஹரே கிருஷ்ணா. எந்த பாதி வெற்றிகரம், மிச்ச பாதி கிருஷ்ணரும் பலராமும் நடத்தி வைப்பாருன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நடத்தி வச்சிருவாரு மாதாஜி அதெல்லாம் நடத்தி வச்சிருவாரு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா நல்லதான் மாதாஜி நடந்து ஹரே மாதா கிருஷ்ணா. பிதா சேர்ந்து ஹரே மாதா கிருஷ்ணா. பிதா யாரு சேர்ந்து ஷேர் மக்களுக்கு பண்றீங்க? நல்லது மல்லிகா மாதாஜி, மணிமேகலை மாதாஜி ஷேர் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. சாரி பிரபு. மாதா 14 பிதா சேர்ந்து மாதாஜி மாதா பிதா ஓகே. சேர்த்து மக்களுக்கு என்னவாங்க அது தவறாம நடக்கும். ஹரே கிருஷ்ணா. 14 ஓகே மாதாஜி ஓகே. 14வது 12வது சாப்டர்ல 14 மாதாஜி மாதாஜி நல்வாழ்த்துக்கள் மாதாஜி. தேங்க்யூ. ஹரே மா- கிருஷ்ணா. நல்ல வாழ்த்துக்கள். மாதாஜி இன்னைக்கு எனக்கு பர்த்டே மாதாஜி. ஹாப்பி ஹரே கிருஷ்ணா. பர்த்டே டு யூ. சாய் ரொம்ப ஹரே ஹாப்பி பர்த்டே. மாதாஜி ஹாப்பி பர்த்டே டு ஹரே யூ. கிருஷ்ணா ஹாப்பி பர்த்டே டு யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹாப்பி கிருஷ்ணா பர்த்டே. மாதாஜி தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் பர்த்டே மாதாஜி நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள் மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. எஸ். லார்ட் கிருஷ்ணா bless you long live. ஹரே கிருஷ்ணா. Yeah, தேங்க்யூ. Lord Krishna will bless you. You take care of Lord Krishna, Yashoda, my Mataji. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா மாதாஜி உங்களுக்கு ஹேண்ட் தேங்க்யூ. ஓவர் பண்ணிட்டு இருக்கோம் எங்க கிருஷ்ணரை நல்லா பாத்துப்பீங்கன்னு. நான் பாத்துக்கிறேன் ட்ரை பண்றேன் மாதாஜி. ட்ரை எல்லாம் யசோமை பண்ணக்கூடாது, பாத்துக்கணும். பாத்துக்கிடுவேன் மாதாஜி. ஆஹ் ஹரே கிருஷ்ணா. அத உங்களை நம்பிதான் குரு மகாராஜ் உங்களுக்கு அந்த பேரை வச்சா ட்ரை எல்லாம் சொல்லக்கூடாது. நான் கண்டிப்பா பாத்துப்பேன். ஓகே ஓகே. நம்ம நாட்டு பாத்துக்கோங்க மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜெயந்தி மாதாஜி, நான் உங்ககிட்ட அந்த 3000 பத்தி பேசணும். நான் அப்புறம் பேசுறேன். நாளைக்கு பேசுறேன். சாரி. அவசரம் இல்ல மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி கிளென்சிங் ஆஃப் குண்டிச்சா டெம்பிள். ஓகே, இப்போ நம்ம எங்க இருக்கோம்? 4வது. ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? மாதாஜி 14 மாதாஜி. 14 14. 12வது சாப்டர்ல 14 सबे काहे 12வது प्रभु तारे அத்தியாயம் काबू 14வது नामी ஸ்லோகம் लिबे आमी सब काही आदि दुखा से मानिबे साबे कागे प्रभु तांगरे काबू ना मिलिबे
ஆமிஷப ககியடி துக்கசே மானிபே. மொழிபெயர்ப்பு. பக்தர்கள் தங்கள் கருத்தை தெரிவித்து, இறைவன் ஒருபோதும் ராஜாவை சந்திக்க மாட்டார். நாங்கள் அவரிடம் அவ்வாறு கேட்டால் இறைவன் நிச்சயமாக மிகவும் வருத்தப்படுவார் என்று கூறினர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கண்டிப்பா அவர் பார்க்க மாட்டாரு. இப்படி எல்லாம் சொன்னா அவர் டென்ஷன் ஆயிடுவாரு அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி அவரும் சொல்றாரு. சோ அதனால அவரை ஃபோர்ஸ் பண்ண முடியாது, அவர் வில்லதான் பண்ண முடியும். ரொம்ப ப்ரெஷரைஸ் பண்ணா அவர் என்ன ஆறாரு அப்படின்னு பயப்படுறாங்க. சர்வபமா காஹே சபே சால ஏக பாரா மிலி தேனா காயிபா கைபா ராஜா வியவஹாரா. सर्वभम சபே पारा मिली देना काकीबा राजा व्याकारा. சர்வபம பட்டாச்சாரியார் அப்போது கூறினார், நாம் மகாபிரபுவிடம் மீண்டும் ஒரு முறை செல்வோம். ஆனால் மன்னரை சந்திக்கும்படி அவரிடம் வேண்டுகோள் விடுக்க வேண்டாம். மாறாக மன்னரின் நற்குணங்களை மட்டுமே விளக்குவோமாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவ்வளவு அழகா நம்ம சொல்றாங்க. கம்பல் பண்ண வேணாம். ஆனா நம்ம நல்ல ஸ்ட்ராட்டஜி மாத்திட்டாங்க பாருங்க. இதுதான் அவங்களோட ஸ்பெஷாலிட்டி. நம்ம வந்து போய் பாருங்கலாம் சொல்ல வேணாம். அவங்க கிரேட் கிரேட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா ஒர்க் ஆகும். இது ஆக்சுவலா நான் பாத்திருக்கேன். ஏன்னா நாமினிஷா பிரபு ஃபர்ஸ்ட் என்கிட்ட பேசினதே அதான். ராதிகா ராதிகா வேர் ஆர் யூ, ஃபர்ஸ்ட் வீடியோ எல்லாம் ஆஃப். ஷோ யோர் தர்ஷன் தர்ஷன், கீப் ஹியரிங் அபவுட் யூ பட் ஷோ மீ யோர் தர்ஷன் அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் அவரு. சோ நான் அவர் அப்ரோச் பண்ண ட்ரை பண்ணல, அவர்கிட்ட பேச ட்ரை பண்ணல, எதுவுமே பண்ணல. ரைட். ஆனா அவரு 2-3 பேர் ஏதோ சொல்ல போய் கோஆர்டினேட் பண்றேன், ஹெல்ப் பண்றேன். நான் சொல்றது தமிழ் டிபார்ட்மெண்ட் எல்லாம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சொல்றேன், பிகினிங்ல. சோ எதுக்கு சொல்றேன்னா, நம்ம வந்து எவ்வளவுதான் போய் மீட் பண்ணணும்னு நினைச்சா கூட இது செட் ஆகுமான்னு தெரியாது. ஆனா கிருஷ்ணரும் பலராமனும் மீட் பண்ணணும் நம்மள நினைச்சாங்க வச்சுக்கோங்களேன், நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், ஓகேவா? என்னோட மேங்களூர் பயணம் தொடர்கிறது. சோ நான் உங்களுக்கு சொன்னது அங்க நடந்தது எல்லாம் அராகுராயா பண்ணேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இன்னொரு விஷயமும் அராகுராவா பண்ணேன். என்னன்னா, எவ்ரி பல்ராம் ஜெயந்தி, அதாவது ரீசெண்டா பல்ராம் தாகுக்கு ரக்ஷாபந்தன் கட்டுற பழக்கம், ஓகே? இப்போ அன்னைக்கு போன அப்புறம் தான் எனக்கு ஸ்ட்ரைக்கே ஆச்சு. ஏன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி போச்சு, என்ன சிச்சுவேஷன் ஓடுனது எல்லாம். இப்போ அங்க போயிட்டு பார்த்துட்டு டேட்டி கிட்ட நான் எல்லாரும் வந்து அன்னைக்கு வந்து ரக்ஷாபந்தன் அவங்க அண்ணாக்கு கட்டிட்டு இருப்பாங்க, ரைட்? சோ நான் வந்து அங்க பார்த்துட்டு எனக்கு அன்னைக்கு ரக்ஷாபந்தன்ன்றதும் எனக்கு ஞாபகம் இல்லை, எனக்கு தெரியல. கரெக்டா என்னோட கசின் பிரதர் தான் மெசேஜ் போட்டாரு, சிஸ்டர் ரக்ஷா ஃபார் யூ ஃப்ரம் மீ அப்படின்னு. உடனே நான் வந்து அங்க பார்த்த உடனே நினைச்சேன், ஐயோ என்னோட ரியல் ரக்ஷா பலராம் இருக்காரே, அவருக்கு வந்து கட்டவே முடியலையே, வாங்கவும் முடியல. நம்ம போய் ஸ்ட்ரெயின் பண்ணி கடையில வாங்காட்டா கூட நான் ஒரு சோம்பேறி, யார்கிட்டயாவது கேட்டாவது இருப்பேனே, நான் மறந்தே போயிட்டேனே அப்படின்னு நினைச்சேன் ஒரு செகண்ட். எங்க ஆல்டர் முன்னாடி, ஓகே, அப்போ வந்து கரெக்டா என்ன ஆச்சுன்னா, ஒரு 2 பேர் வந்தாங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. அப்போ வந்து அவங்க வந்து ரக்ஷாபந்தன் வச்சுட்டு அவங்க எடுத்துன்னு போய் அவங்க வீட்டுல கட்டுறதுக்கு அவங்க அண்ணாக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு வச்சிருந்தாங்க. அப்போ நினைச்சிட்டு இருக்கச்சே அவங்க வந்து இன்னொரு ரக்ஷாபந்தன் எடுத்துட்டு அந்த பூஜாரி கேட்டாரு, இந்த மாதிரி உங்ககிட்ட ரக்ஷாபந்தன் இருக்கா, கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. உங்களுக்கு நான் அங்கேயே நின்றுது. நானே இல்ல அப்படின்னோடனே அந்த பொண்ணு வந்து வச்சிருந்தா, இந்த மாதிரி உங்களுக்கு வேணுமா அப்படின்னா, நானே உங்களுக்கு யார்கிட்டயாவது வாங்கி கொடுக்கணுமா அப்படின்னா, யாருக்கும் கொடுக்க வேண்டியதா, பட் உங்களுக்கு வேணும்னா நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு. நானே சரி தேங்க்யூ, இது எவ்வளவு அமௌண்ட் சொல்லுங்க நான் கொடுத்துறேன். நான் வந்து சொன்னேன் அவர்கிட்ட. அப்புறம் எல்லாரும் திரும்ப வாங்கச்சே அவர் சொன்னார், உங்களுக்கு கொடுக்கணுமானா இல்ல நித்யானந்தாக்கு கட்டிடுங்க, ஏன்னா அங்க நித்யானந்தா தானே நம்ம பலராமன், கட்டிடுங்க அப்படின்னு. நான் என்ன நினைச்சேன்னா, அப்புறமா அந்த ரக்ஷாபந்தனோட விலை வந்து 10 ரூபாய் தான். பட் நீங்க நினைக்கிறேன் 10 ரூபாய் தான் அப்படின்னு, ஆனா அந்த 10 ரூபாய் அவங்களுக்கும் கொடுத்துட்டாங்க. பரவாயில்ல நாங்க இல்ல. இப்ப வந்து ஒரு 10 ரூபாய் விஷயம்ன்றது ஒரு சின்ன விஷயமா இருக்கலாம், அது இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த 10 ரூபாய் விஷயம் கூட நான் வாங்கணும்னு எனக்கு தோணவும் இல்லை, வாங்குறதுக்கு சொல்லவும் இல்லை. ஆனா ஏன்னா இது வந்து தெரியாம வந்தது இல்ல, மத்தடி சடனா நடந்துச்சு, எதேர்ச்சியா நடந்துச்சு. அதாவது நாங்கெல்லாம் ரத யாத்திரா போல நினைச்சிட்டு சடனா போனோன்றதெல்லாம் எதேர்ச்சியா. இது ரக்ஷாபந்தன்ன்றது 1 வருஷம் முன்னாடி. இப்போ நான் வந்து ரொம்ப சீரியஸா இருந்திருந்தா ஆட்டோமேட்டிக்கா வந்து நானே இதெல்லாம் திங்க் பண்ணிருப்பேன். ஆனா இப்ப வந்து நானும் அவ்வளவு சீரியஸ் இல்லைன்னு இதுல இருந்தே தெரியும். ஆனா இல்லாட்டா கூட அவ்வளோண்டு ஆசை கிருஷ்ணர் மேலேயோ பலராம் மேலேயோ வச்சிருந்தா எப்படி ஒருத்தர் ஒரு ஆசையை நிறைவேற்றுறாங்கன்றதுக்கு இந்த எக்ஸாம்பிள் சொன்னேன். நான் போய் இந்த கும்பல்ல இந்த வேலையில இந்த டைம் எதுவுமே ஒரு இடத்துல ஒன்னா இல்ல நான் சொன்னேன். குதிச்சேன், இங்க சப்பாத்தி 5 பண்ணேன், அங்க போய் பிரம்ம சமிதா பண்ணேன், ரக்ஷா கூட கட்ட முடியல, பிரசாதம் அப்போ 12 வரைக்கும் ஃபாஸ்டிங்னால சாப்பிடல, ஆனா கூட போயிருந்தேன் போறவங்களுக்கு ஒண்ணு. அப்புறம் பிரசாதம் சர்வ் பண்ணோம். இதெல்லாம் முடிச்சுட்டு பூ கட்டினது எல்லாமே அதான் அராகுரான்றச்சே. அப்போ அந்த ஒரு செகண்ட் தான் நான் நின்றேன் அந்த சாமி முன்னாடி, அந்த கிருஷ்ணரும் முன்னாடியும் நித்யானந்தா
முன்னாடியும் நான் நிக்கிறச்சே அந்த டைம் கரெக்டா அவங்களும் வரணும், அந்த டைம் அவங்களுக்கு தோணி கொடுக்கணும். ரைட். நான் என்ன சொல்றேன்னா இது வந்து ஏன்னா நம்ம என்னதான் பிளான் போட்டாலும், இப்ப நான் பிளானே போடல, அது வேற விஷயம். பட் சில தடவை நம்ம நல்லா பிளான் போட்டா கூட நம்மளால வாங்க முடியாது, மழை இருக்கும், கிடைக்காது. இதெல்லாம் இது பிளானே போடலனாலும் இப்ப பாருங்க, நீங்க எல்லாம் வந்து நீங்க எப்ப பாரு எனக்கு சொல்லிட்டு இருப்பீங்க உங்களுக்கு நல்லதா நடக்கும் நல்லதா நடக்கும்னு. சோ இப்ப என்னன்னா, இப்போ டிவோட்டியோட டிவோட்டிஸ் ரைட், லைக் எல்லாருமே இப்போ நான் எல்லாம் இப்போ என்னன்னா கிருஷ்ணா நினைப்பாரு சரி ஓகே இவங்க எல்லாம் ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுத்துட்டாங்க இந்த ராதிகா தேவிதாசிக்கு, சோ நம்ம வந்து பண்ணிடலாம் அப்படின்னு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் ஒர்க் ஆகும். இப்போ நேரா போய் நான் கேட்டா கூட ஆகுமா இல்லையான்னு தெரியல, நான் கேட்டதும் இல்ல. ஆனா ஏன் அந்த ரெக்கமெண்டேஷன் அவ்வளவு பவர்ஃபுல் அப்படின்னு சொல்றேன், பவர்லெஸ் ஆனா எனக்கே அவ்வளவு பவர்ஃபுல்லா அந்த ரெக்கமெண்டேஷன் ஒர்க் ஆச்சுன்னா, பவர்ஃபுல் டிவோட்டியா இருக்கிற அந்த பிரதாப் ருத்ராக்கு எவ்வளவு அது ஒர்க் ஆகும்ன்றத உண்டி திங்க் பண்ணுங்க. உங்களுக்கு புரியுதா நான் சொன்ன எக்ஸாம்பிள்? புரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மனசால நினைச்சாவே மாதாஜி. மனசால கிருஷ்ணனை நினைச்சா ஏதோ வழியில வந்து வழிகாட்டி நம்மள செய்ய வச்சிருவாங்க மாதாஜி. வெரி ட்ரூ, கரெக்ட். நம்ம வந்து கேட்டா வாங்கி, யாரோ ஒரு இதுல நான் டைலாக்ஸ் எங்க அப்பா அடிக்கடி சொல்வாரு, கேட்டாதான் வாங்கி கொடுப்பாராம் கணவர், அதுவும் ரொம்ப சண்டை போட்டு கேட்டா. சரி ஒரு தடவை கேட்டாலே வாங்கி கொடுப்பாராம் அப்பா. கேட்கணும் எனக்கு வேணுமா வேணும் அப்படின்னு நினைக்கிறச்சே வாங்கி கொடுக்குறவங்க அம்மா, ரைட். ஆனா வேணும் நம்மளுக்கு அந்த ஆசை வரத்துக்கு முன்னாடியே கொடுத்துருவாராம் கிருஷ்ணர். அதுவும் அவரை பத்தி எங்கேயோ திங்கிங் வந்துச்சுன்னா அவ்வளவுதான், அவர் ஓடி வந்துடுவாரு. ஏன்னா அவருக்கு அவ்வளோ ஒரு பொசசிவ்னஸ். ஒரு குழந்தை வந்து வெயிட் பண்ணும்ல, எங்கேயோ ஒரு ஹார்ன் சப்தம் கேட்டா கூட அந்த குழந்தை வந்து எங்க அம்மாவா அப்படின்னு எந்திரிச்சிடுவோம்ல, அந்த மாதிரி கிருஷ்ணர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. எங்கேயோ என்னதான் கூப்பிட்டுட்டாரு, ஓ என்ன கூப்பிட்டாங்க எங்கேயோ, கிருஷ்ணான்னு கூட சொல்ல வேணாம், அப்படின்னு சொன்னா கூட அவர் என்னதான் கூப்பிட்டாருன்னு அவர் ஒரு தடவை எந்திரிச்சு வந்து ஓடி வருவாராம். ஒரு தடவையும் நம்ம க்ரீன்னு சொல்றச்சு அவர் ஓடி வந்து, நினைச்சு பாருங்க நம்ம வந்து கிருஷ்ணான்னு கூப்பிடலன்னா அவர் வந்து நம்மள மாதிரி எல்லாம் டிசப்பாயிண்ட் ஆக மாட்டாரு. ஐயோ என்னை கூப்பிடலன்னு அவர் அச்சோ, அவங்க வந்து பாவம் கிருஷ்ணான்னு கூப்பிடுறச்சே வந்துச்சு, ஆனா இஷ்ணா வரத்துக்குள்ள இன்டரப்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நினைப்பாரு. அந்த லெவலுக்கு கிருஷ்ணருக்கு அவ்வளவு ஒரு பாசிட்டிவ் நேச்சர், ரைட். சோ அதனால இப்போ அந்த கிருஷ்ண சைத்தன்யாக்கு இவங்க எல்லாம் ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுத்துருக்காங்க, ரைட். லெட்டர்னா லெட்டர்னு இல்ல, ஓரல் ரெக்கமெண்டேஷன். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லோகத்துக்கு வெயிட்டிங், எனக்கு வரல. இல்லையா ஹரே கிருஷ்ணா. மாதாஜி? இப்ப வந்துச்சு. ஏட்டபாலி சாபே கயலா மகாபிரபுரஸ்தானே கஹிதே முக்த சாபேனா காஹே வாச்சனே. एतपति ஏத்தபேலா कपिला மகாபிரபு ரஸ்தானே கஹிதே உன்முக சபே ந காஹே லட்ச வசனே. இவ்வாறு ஒரு முடிவுக்கு வந்த அவர்கள் அனைவரும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் இடத்திற்கு சென்றனர். அங்கே அவர்கள் பேச தயாராக இருந்த போதிலும் அவர்களால் ஒரு வார்த்தை கூட பேச இயலவில்லை. அவர் வந்து பேசினாரு, பேசுறதுக்கு முன்னாடி கூட அவரால் ஒரு வார்த்தை கூட பேச முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் பேசணும் ட்ரை பண்றாரு, பட் அவரால் ஒன் வேர்ட் கூட பேசாத நிலைமை அவருக்கு போயிடுச்சு அப்படின்னு. அதாவது ஆஹ் ஏன்னா அந்த பிளான் போடுறதெல்லாம் வேற. நிறைய பேர் இதான் சொல்லுவாங்க, நான் பிளான் என்னடி பிரபு இது பேசணும் அது பேசணும் அது பேசணும், நிறைய பேர் பிளான் பண்ணிட்டு போயிட்டு அங்க போயிட்டு பேச்சே வராங்க. அதே மாதிரி குரு மகாராஜ் கூட ஒரு பெரிய லிஸ்ட் வச்சிருப்பாங்க, பட் கிட்ட போனப்ப என்ன பேசுறதுன்னு தெரியாது. சோ அதே நாங்க ஸ்கிரீன் வரலையா மாதாஜி? வந்துருச்சுங்க மாதாஜி. பிரபு கஹேன்னு இருக்கேன். மாதாஜி இன்னும் சொல்லல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நெட்வொர்க் இல்லையாட்டு. நெட்வொர்க் ஏதாவது கோளாறா இருக்கும். ஆமா. குரூப்ல இருக்காங்களா பாருங்க அவங்க. இல்லைங்க மாதாஜி, லீவ் ஆயிட்டாங்க மாதாஜி. அதான். ஹரே கிருஷ்ணா. சாரி மதன்.
प्रभु काहे की कहते सबरग आगमना देखिए दे काहिते चाहा ना कहा की कारणा प्रभु कगे सपर आगमना சைத்தன்ய மகாபிரபு இடத்திலே அடைந்த பின்னர் அவர்களை கண்ட மகாபிரபு கூறினார், நீங்கள் அனைவரும் என்ன பேசுவதற்காக இங்கே வந்துள்ளீர்கள்? நீங்கள் ஏதோ பேச விரும்புவதாக தெரிகிறது, ஆனால் பேசாமல் இருக்கிறீர்கள். காரணம் என்னவோ? ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்க ஏதோ பேசணும்னு நினைச்சீங்க, இப்ப பேசாம முழிக்கிறீங்க திருன்னு நம்மள சொல்லுவாங்கல்ல, என்ன ரீசன் அப்படின்னு கேக்குறாரு. नित्यानंद काहे तो माया चाही निवेदिते ना कहिते रहिते नारी काहिते बाया बाय चिते. नित्यानंद काहे तो माया सागी निवेदिते ना कागिले रहिते नारी कागिते பய சித்தே. மொழிபெயர்ப்பு. பின்னர் நித்யானந்த பிரபு, நாங்கள் உங்களிடம் ஒன்றை சொல்ல விரும்புகிறோம். பேசாமல் இருக்க முடியாது, என்றாலும் பேசுவதற்கு நாங்கள் இன்னும் மிகவும் பயப்படுகிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீ இல்லாம இல்லாட்டா கூட நித்யானந்த பிரபு சொல்றாரு, அப்போ அவருக்குதான் தைரியம் பாருங்க. அதனால இப்பவுமே தெரியுதா ரெக்கமெண்டேஷன் யார்கிட்ட இருந்து போகுது. சோ நித்யானந்த பிரபு சொல்றாரு, இந்த மாதிரி நான் சொல்லணும், ஆனா எங்களால சொல்ல முடியாது, ஏன்னா எங்களுக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கே பயமா இருக்கு. நம்ம நித்யானந்தாவோட டோன் உங்களுக்கு தெரியும். இப்ப வந்து எனக்கு பேசுறதுக்கே பயமா இருந்தா பரவாயில்ல சொல்லுங்க அப்படின்வாரு. பாருங்க எப்படி பிளேஸ் ரூட் கிரியேட் பண்றாரு. அவர் சொன்னா ஷூ பேசாத அப்படின்வாரு. இவர் வந்து எனக்கு பேசுறதுக்கே பயமா இருக்குன்னா, சிச்சி அதெல்லாம் ஏன் பயப்படுறேன், நான் தானே தாராளமா பேசு அப்படின்வாங்க. ரைட். योग्या योग्य तो माया सभा चाही निवेदिते तो मना मिलिले राजा चाहे योगी हायते. योग्य योग्य तो माया सभा साही निवेदिते तो मना मिलिले ராஜா சாகே ஜோகி கைத்தே. உங்களிடம் ஒரு விஷயத்தினை முன்வைக்க விரும்புகிறோம். அது பொருத்தமானதாக இருக்கலாம் அல்லது பொருத்தமற்றதாகவும் இருக்கலாம். விஷயம் இதுவே, உங்களை சந்திக்காவிடில் ஒரிசா மன்னர் துறவியாகி விடுவார். கேக்குறீங்களோ இங்களையோ எனக்கு தெரியாது, கரெக்டோ இல்லையோ தெரியாது. நீங்களை மீட் பண்ணனா அவர் சன்னியாசி ஆயிடுவார், உங்க இஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதெல்லாம் உண்மை. இதெல்லாம் பிளாக்மெயில், எமோஷனல் பிளாக்மெயில் இல்ல. பிளாக்மெயில், எமோஷனல் பிளாக்மெயில் எதுக்கு பண்றாங்கன்னா, எனக்கு லாபம்ன்றதுக்கு பண்றாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? இது பிளாக்மெயில் மாதிரி இருந்தாலும் கிருஷ்ணன், நான் ஒண்ணு சொன்னேன், எதுவுமே கிருஷ்ணனுக்கோசரம் பண்ணா அது கரெக்ட். அதுக்குன்னு கிருஷ்ணா நீ நேர்ல வரலன்னா நான் சூசைட் பண்ணிப்பேன்னா சொல்லாதீங்க, ஏன்னா நம்ம பண்ண மாட்டோம், கிருஷ்ணருக்கு தெரியும். அதனால எதுவுமே வந்து நம்ம கிருஷ்ணர் கோசரம் டெடிகேட்டடா பண்ணா இட்ஸ் ஃபைன். நம்ம நீ வரலன்னா சூசைட் பண்ணிக்கிறோம்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் பாஸ் பண்ணாலும் கிருஷ்ணர் கோசரம் இருக்காது. நம்ம நான் கேட்டு கிருஷ்ணர் வரலன்னா நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்ற நம்மளோட ஆணவத்துக்கோசரம். அதை நம்ம கானே முத்ராலாயி முனி ஹாய் பபிகாரி ராஜபோகா நாயி சித்தே வீணா கௌர ஹரி. கானே முத்ராலாயி முனி ஹாய் பபிகாரி ராஜபோக நித்யானந்த பிரபு தொடர்ந்தார். மன்னர் துறவியாகி அதற்குரிய அடையாளமாக தந்தத்தினால் ஆன காதணியை அணிந்து கொள்ள முடிவு செய்துள்ளார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் தாமரை திருவடிகளை காணாமல் ராஜ்யத்தை அனுபவிக்க அவர் விரும்பவில்லை. பொருளுரை. மேற்கத்திய நாடுகளில் ஜிப்சிகள் எனப்படும் நாடோடிகள் உள்ளனர். அவர்களைப் போலவே இந்தியாவில் இன்றும் கூட துறவரத்தை தொழிலாக கொண்ட நாடோடி பிரிவினர்கள் உள்ளனர். அவர்கள் சில நேரங்களில் மாயா ஜாலங்களையும் சித்திகளையும் அறிந்துள்ளனர். வீடு வீடாக பிச்சை எடுப்பதே அவர்களின் தொழிலாகும். சில நேரங்களில் கெஞ்சுவர், சில நேரங்களில் மிரட்டுவர். அதற்கு துறவிகள் சில நேரங்களில் யோகிகள் என்றும் சில நேரங்களில் கானபாடா யோகிகள் என்றும் அறியப்படுகின்றனர். கானபாடா என்னும் சொல் தந்தத்திலால் ஆன காதணியினை அணிவதற்காக காதில் துளையிட்ட மனிதரை குறிக்கின்றது. மாமன்னர் பிரதாபருத்ரர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை காணாததால் மிகவும் வருத்தம் தோய்ந்திருந்தார். அதனால் அவர் அப்படிப்பட்ட யோகியாக மாறுவதற்கு முடிவு செய்தார். ஒரு யோகி தமது காதில் தந்த காதணியை அணிந்திருக்க வேண்டியது அவசியம் என்று
சாதாரண மனிதர்கள் நினைக்கின்றனர். ஆனால் இஃது உண்மையான யோகியின் அறிகுறி அன்று. ஆயினும் துறவு பூண்ட யோகியாக ஆவதற்கு அத்தகு காதணியை அணிய வேண்டியது அவசியம் என்று மாமன்னர் பிரதாபருத்ரரும் நினைத்து கொண்டிருந்தார் என்று தெரிகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்போ வந்து சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ணாரு, யோகி ஆயிட்டாரு, ரைட்? இப்போ வந்து என்ன நினைப்பாங்கன்னா, எப்படி யோகி இருக்கணும் அப்படின்னு. ஒரு யோகி வந்து அப்படி எல்லாம் போய் எப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த டியர் தோல் எல்லாம் போட்டுட்டு இருக்கணும். பட் இதுக்கு மேல நீங்க ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா படிக்கச்சே தெரியும், அதெல்லாம் கூட போடக்கூடாது அப்படின்னு. சோ பேசிக்கலி இதெல்லாம் ரூல் இல்ல. ஒரு யோகி ஆகணும்னா இப்படி எல்லாம் பண்ணணும் அப்படின்னு அவர் மகாராஜ் பிரதாப் ருத்ரா நினைக்கிறாரு. சோ பேசிக்கலி ஒரு லைன்ல என்ன சொல்லணும்னா, அவர் வந்து லிட்டரா சொல்றாரு, அவர் டிசைட் ஆயிட்டார் யோகி ஆகிறதுக்கு அப்படின்னா, ஒரு ஸ்டெப்பா அவர் பிளான் போட்டு போயிட்டு இருக்காரு அப்படின்றது அர்த்தம். ஹரே கிருஷ்ணா. தானிஸ்ரீ மேம், மாதாஜி மேம் வந்தா சொல்லுங்க. தேஹி பாசே முக சந்திரா நாராயண பாரியா தேஹி தாரி பேசே பத்ம பத்மா பாத பத்மா ஹிருதயே தூ லியா. ஜெயந்தி மாதாஜி படிங்க. தேக்கி பாசே முக சந்திர நயன பரியா தரி பசே பாத பத்ம ஹிருதய துளியா. நித்யானந்த பிரபு தொடர்ந்தார். சைதன்ய மகாபிரபுவின் நிலா போன்ற திருமுகத்தினை தமது கண்களால் நிறையும்படி தரிசிப்பதற்கு மன்னர் விரும்புகிறார். மகாபிரபுவின் தாமரை திருவிடைகளை தமது இதயத்தினுள் எழுப்பிக் கொள்ள அவர் விரும்புகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நித்யானந்த பிரபு சொல்றாரு, ராஜா வந்து ஆசை, அது என்ன, அவர் அழகான முகம் இருக்கு இல்லையா, ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவோட கண்ணு ஃபுல். அவர் வந்து பேசிக்கலி என்னன்னா, கிருஷ்ணர் வந்து, அதாவது ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவுக்கு அவர் ஏன் பார்க்கணும்ன்ற ஆர்வத்தை சொல்றாரு, ரைட்? அவர் வந்து உங்களோட அழகான சந்தமாமா முகத்தை பார்க்கணும், ஃபுல்லா பார்க்கணும், அவர் கண்ணு நிறைஞ்சு பார்க்கணும்னாங்கல்ல, அந்த மாதிரி. அவர் வந்து அவரோட கால் பாதங்கள் வந்து அவர் மனசுல பதியணும். இப்ப எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும், எதுக்கு பாதம் பார்க்கணும்னா, முகம் பார்க்கலாமே, கை பார்க்கலாமேனா அவ்வளவு பியோர் நம்ம இல்ல. ஜென்ரலா இந்த பாகவதத்திலே போட்டிருக்கு, அதாவது பாதம் கூட பார்க்க தகுதி இல்லாதவங்க இம்பர்சனலிஸ்ட், பாதமாவது பார்க்க தகுதி இருக்கவங்க யோகிகள். யோகிகள் ஐ மீன் துவோட்டிகள், பக்த யோகிகள். இப்போ அப்படி இல்லாம நானும் பார்ப்பேன் அப்படின்னு பாக்குறது சரியில்லை. ஏன் சரியில்லை அப்படின்னா, நம்ம மைண்ட் பியூர் இல்லை. அதனால அவரோட இடுப்பையோ கையோ அளவளவா பாக்குறதுக்கு நம்மளுக்கு பிரபுபாதா நம்மளுக்கு அலோவ் பண்ணியிருக்காரு. பட் எதுக்குன்ற ரீசன் பாகவதத்துல எழுதியிருக்காங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணன். यद्यपि शून्य प्रभुरा कोमलहायमाना तथापि बाहिरे हगये निष्ठुर वचना. இன்னைக்கு நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி தெரியும், இன்னைக்கு கோகுலாஷ்டமி இல்ல, ரெண்டுமே நாளைக்கு தான் வருதா மாதாஜி? நைட்டு தான் மாதாஜி அஷ்டமியே வருது மாதாஜி, 12 மணிக்கு. இந்த தடவை ரெண்டுமே நாளைக்கு வருது. ஓகே, ஆமா ஆமாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்யாபிஸ்ரீனிய பிரபுரா கோமல ஹயமன ததாபி பாகிரே கஹே நிஸ்துர வசன. மொழிபெயர்ப்பு: இந்த கூற்றுகள் அனைத்தையும் கேட்டதும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் மனம் நிச்சயமாக மென்மையாகி விட்டது. ஆனால் வெளிப்புறமாக அவர் சில கடுமையான வார்த்தைகளை பேச விரும்பினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இல்லன்னா அவர் ரொம்ப உஸ்குதா, ஆனா வெளியில வந்து நம்ம எல்லாம் டிராமா போடுவோம்ல, அந்த மாதிரி அவரும் போடுறாரு. மாதாஜி, இன்னைக்கு போல் ஹரி போல் பாடலாம் மாதாஜி. என்ன மாதாஜி? போல் ஹரி போல் பாடலாம் மாதாஜி. இப்பமா சரி, ஓகே, ஸ்டாப் பண்ணிடுறேன். பாருங்க. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபிய ஏவச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. பிரபுபாதுக்கு ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் பாவுபே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஒரு செகண்ட். மாதாஜி லைவ் நிறுத்திடலாமா? லைவ் நிறுத்திடுங்க, நீங்க ஹோஸ்டா? ஓகே.